ஏன்னா இதை வந்து சுருக்க போகிறோம். இப்படியே இந்த ஓட்டு தையல் போட்டு போட்டு நம்ம வந்து இது ஃபுல்லாக இதை வந்து ஓட்டு தையல் போடணும். இப்போ பாருங்கள், இது ஃபுல்லாக சுருக்கி முடிச்சிட்டோம். இந்த அளவுக்கு கொஞ்சம் ரொம்ப பொடியாக வேண்டாம், இந்த அளவுக்கு பண்ணால் போதும். ரொம்ப பொடி பொடியாக நீங்கள் போட்டிங்கன்னா இழுக்கும்போது உங்களுக்கு துணியெலாம் கட் ஆகும். ஏன்னா கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும், அப்போது கட் ஆக சான்ஸ் இருக்குது. மேக்ஸிமம் நல்ல த்ரெட்டு இப்படி கையில் கட் பண்ணாலும் கட் ஆகாத மாதிரி த்ரெட் எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு வந்து நீட்டாக வரும். இப்போ பாருங்கள், இந்த சுருக்கு வந்து இப்படி எடுத்து எடுத்து பண்ணணும். இந்த சுருக்கம் ஃபுல்லாக நீங்கள் இப்படி கொண்டு வந்துட்டு இதில் கொஞ்சம் கேப் இருக்கும்போது இதுக்குள்ளே நீங்கள் ஸ்டஃப் பண்ணணும். இந்த மெத்தட்லாம் உங்கள் ஸ்கூல் போகிற குழந்தைகளுக்கே நீங்கள் வந்து இந்த சம்மர் ஹாலிடேஸ்லாம் வரும்போது இந்த மாதிரி கற்றுக் கொடுக்கலாம் நீங்கள். ஏன்னா சின்ன சின்ன குஷன்ஸ் எல்லாம் அவங்க பண்ணுவாங்க. இதே சின்ன சின்ன கிளாத்ல எல்லாம் பண்ணிங்கன்னா சின்ன சின்ன தக்காளி பழம் கிடைக்கும். ஷோகேஸில் கூட ஒரு பேஸ்கெட்டில் போட்டு அவங்க வச்சு அழகாக டெக்கரேட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கேப் கிடைக்குது. நல்ல ஸ்டஃபிங் போட்டு திணிச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த லீஃப் இருக்கு இல்லையா, இதை மேலே வச்சு நம்ம குத்தி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதுக்குள்ளே ஸ்டஃபிங் போடுறோம். முடிஞ்ச அளவு டைட்டாக பண்ணுங்கள். ஸ்டஃபிங் வந்து சாஃப்டாக வேண்டாம், இந்த சுருக்கெல்லாம் அப்படியே தெரியக்கூடாது. ஓரளவுக்கு டைட்டாக இருந்தால் தான் அழகாக இருக்கும். இப்போ இது வந்து ரெட் கலர்னால உங்களுக்கு வந்து தக்காளி பழம் மாதிரி இருக்குது. இதே இது ஆரஞ்சு கலர் வெல்வெட் போட்டிங்கன்னா ஆரஞ்சு ஃப்ரூட் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கலர் கலராக பண்ணி கூட நீங்கள் வந்து ஒரு கூடையில் வச்சு அழகாக வைக்கலாம். ஒவ்வொரு தடவை ஸ்டஃப் பண்ணும்போதும் இதை வந்து கொஞ்சம் டைட்டாக பிடிச்சிக்கோங்க. டைட்டாக இழுத்துட்டே ஸ்டஃப் பண்ணால் தான் உங்களுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு ஃபுல்லாக நீங்கள் சுருக்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த லீஃபை வச்சு நீங்கள் வந்து டைட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஸ்டஃப் பண்ணியிருக்கேன். இன்னும் கூட டைட்டாக பண்ணலாம். இந்த ப்ளீட்ஸ்குள்ளே எல்லாம் பண்ணி